வணக்கம் மக்களே. நீங்கள் இந்த நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் இருக்க லாஸ் ஏஞ்சல்ஸில் காட்டுத்தீ ரொம்ப வேகமாக பரவிட்டுருக்கு. அதனால் நிறைய மக்கள் அவங்களோட வீடுகளை இழந்திருக்காங்க. நிறைய பேருக்கு தீக்காயம் பட்டிருக்கு. அதனால் அவங்கள ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க. இதுவரையும் 6 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த காட்டுத்தீ ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கறனால கலிஃபோர்னியா ஸ்டேட் மொத்தத்துக்குமே ரெட் ஃப்ளாக் வார்னிங் கொடுத்துருக்காங்க. நம்ம இருக்க ஏரியாவில் ஸ்னோஃபால் அதிகமாக இருக்கறனால எந்த பாதிப்பும் இல்லை. அங்கே இருக்க எல்லாரும் சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிப்போம் மக்களே.